சிட்டி டிராவல் உங்கள் பிரபு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற நிறைய மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் வரல. உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி ஒரு கண்டக்ட் பண்ணி சென்னையிலேருந்து மூணாருக்கு நாங்கள் போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே நாங்கள் இப்போ ப்ளாக் பார்த்தீங்கன்னா மூணாறுலேருந்து சரியாக 24 கிலோமீட்டர் ஒரு தொலைவில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்கம் வாட்டர்ஃபால்ஸ். கண்டிப்பாக ஒரு ஒரு ஃபேமிலி வந்து ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் வந்து அந்த லக்கம் வாட்டர்ஃபால்ஸ். ஏன்னா ஒரு சேஃப் இருக்காது, ஒரு நம்மளுக்கு வந்து அந்த கண்டிப்பாக நம்ம குளிக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன பசங்கள்லேருந்து ஒரு பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக அந்த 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 வாட்டர் ஃபால்ஸ் வந்து நம்ம ஒரு குளிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சேஃபான ஒரு இடம் தான். அங்கேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துணி நம்மளெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த ரூம் இருக்காங்க. அங்கே நம்ம வந்து டோக்கன் போடணும். நம்ம டோக்கன் போட்டுட்டு நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸில் போயிட்டு கண்டிப்பாக அங்கே குளிக்கலாம். அதுக்கு டைம்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோ 1 hour 2 hours எவ்வளோ வேணாலும் நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். நம்ம அங்கே போய் நம்ம ஒரு ஃபேமிலியோடு நம்ம ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பிளாக் பார்த்திங்கன்னா 2 பார்ட்டாக நான் போடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். பார்ட் 1 பார்ட் 2. ஏன்னா வந்து 2மே ஒன்றா மெர்ஜ் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து 2 பார்ட்டாக போட்டுட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் ஐஃபோன்லேயே வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் கிளாரிட்டியில் இதுக்கு முன்னே இருக்கிற வீடியோ போட்டதை விட இதில் வந்து கிளாரிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அடுத்த பார்ட்டு வந்து ஒரு 2 to 3 டேஸில் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.